friends, welcome back to Home to Know. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ தான் பண்ண போறேன். பேபி காஸ்டிங் கிட். இது என்னன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இத நான் வந்து எப்ப பண்ணனும்னு நான் நினைச்சேன்னு பாத்தீங்கன்னா பாப்பா வந்து பிறந்த அடுத்த நாளே நான் பண்ணனும்னு நினைச்சேன். ஆனா என்னால அப்ப பண்ண முடியல. பாப்பாக்கு இப்ப 7 months முடிஞ்சாச்சு. சோ எனக்கு இப்பதான் இது பண்ணனும் ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. சோ நான் இத பண்ண போறேன். ரொம்பவே மெமரபிளான கிஃப்ட் இது. எங்களுக்கும் சரி பாப்பாக்கும் சரி. பாப்பாவே இது ஃபியூச்சர்ல பார்த்தா நம்ம கால் கை வந்து இவ்ளோ அழகா குட்டியா இப்படிதான் இருந்ததா, அவளுக்கு பசங்க பிறந்தாலும் சரி அம்மா கால் இப்படிதான் இருந்தே சொல்லி அவங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பேபி காஸ்டிங் கிட்ல வந்து பாப்பா கை காலை வந்து பண்றது வந்து நிறைய பேர் போட்டிருப்பாங்க. நான் என்ன பண்ண போறேன்னா ப்ராக்டிக்கலா பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அதை எப்படி நம்ம ஈஸியா சால்வ் பண்ணி பேபி காஸ்டிங் வந்து எப்படி அழகா கொண்டு வரலான்றத பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பண்ணலாம். நம்ம இப்போ பிரிச்சு பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து நமக்கு வந்து ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 கொடுத்துருக்காங்க. மோல்டிங் பவுடரும் கேஸ்டிங் பவுடரும், இது கூடவே பார்த்தீங்கன்னா பெயிண்ட், அதை பண்ணி முடிச்சுட்டு பெயிண்ட் பண்ணுறதுக்கு பெயிண்ட்டும் ப்ரஷ்ஷும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை எப்படி பண்ணணுன்றத ப்ரொசீஜர் அதுவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்து தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு பெரிய ரொம்ப கஷ்டமான வந்து ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸை சூஸ் பண்ணுறது தான். இது வந்து நான் பாப்பாவுக்கு வந்து காலுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன், பாப்பாவோட கைக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். அமேசானில் நம்ம ஆர்டர் பண்ணும் போதே பாக்ஸோடு தான் சேர்ந்து வரத்தும் இருக்குது. நான் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணல. அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா அது கால் பத்தாது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து வெறும் பவுடராக ஆர்டர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்லேயே வந்து ஒரு நல்ல பாக்ஸாக பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து பிளாஸ்டிக் பாக்ஸாக தான் நம்ம சூஸ் பண்ணணும். எப்படி சூஸ் பண்ணணுன்றதை நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுக்கும் போது நம்ம கை இங்கே வச்சோன்னா இந்த இடத்துல வந்து கேப் இருக்கணும். அட்லீஸ்ட் 1 inch கேப் இருக்கணும். இந்த ரெண்டு பாக்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா 1 inch கேப் வருது பாப்பாவுக்கு நல்லாவே. அந்த மாதிரி சூஸ் பண்ணணும். ஏன்னா சுற்றி வந்து அது மாதிரி பண்ணும்போது அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். நமக்கு வந்து பாப்பாவோட கேஸ்டிங் வந்து ரொம்ப அழகாக வரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம மோல்டிங் பவுடர் வந்து பண்ண போகிறோம். மோல்டிங் பவுடருக்கு வந்து என்னென்னா 1 கிளாஸ் நீங்கள் பவுடர் போடுறீங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அந்த பவுடரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு தான் லம்ஸ்லாம் நிறைய வரும், பபுள்ஸும் இருக்கும். இதை வச்சு பண்ணால் நமக்கு பண்ணுறப்போ வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. எல்லாமே கரெக்டாக வந்து பேட்டர் மாதிரி கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா விஸ்க் இருக்காது. ஸோ வந்து அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த விஸ்க் இருந்துச்சுன்னா நம்ம அதை லம்ஸ் இல்லாமல் கரெக்டாக இது பண்ணிடலாம். ஸ்பூனாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் ப்ராப்ளம் இல்லை. நம்ம லாஸ்ட்டாக அதை எடுக்க தானே போகிறோம். ஸோ அதை ஸ்பூனில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவை கண்டிப்பாக நம்ம தூங்க வச்சிடணும். அப்போ தான் நம்ம இதை வந்து பண்ண முடியும். இல்லைனா ரொம்பவே கஷ்டம். பாப்பா வந்து இல்லை அசைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து பாப்பா நம்ம கையை உள்ளே வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 minutes ஆகுது அசையாமல் இருக்கணும். அசைஞ்சிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே ப்ராப்ளம் தான் இது. பாப்பாவோட கையை மோல்டிங் பவுடரில் விட்டு 2 minutes ஆனதுக்கப்புறம் நல்லா இறுகிடும். அதை வந்து நம்ம உடனே சருன்னு எடுத்துடக்கூடாது. கையை அப்படி இப்படி ஆட்டிக்கிட்டே நம்ம எடுக்கணும். இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண பாப்பாவோட கை கேஸ்டிங்கு.
இதில் நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா அவங்க கொடுத்துருக்க வாட்டர் லெவலில் ஊற்றி பண்ணனால இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமு. நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டி ஆகிடுச்சு, லம்ஸும் போகவே இல்லை சுத்தமாக. அது கட்டியான பிறகு பாப்பாவோட கையை நாங்கள் உள்ளே வச்சும் போது ஆல்ரெடி இறுகிடுச்சு இல்லையா, ஸோ சுத்தமாக சரியாகவே இது வரவே இல்லை. நான் உங்களுக்கு இன்ட்ரோலே வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், பாப்பா தூங்கிட்டு இருக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க நமக்கு ஈஸியாக இருக்கணும். சத்தியமாக சொல்கிறேன், கிடையாது. பாப்பா முழிச்சிருக்கும் போது ரொம்ப சூப்பராக காட்டுறாங்க. ஒருத்தர் விளையாட்டு காட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா பாப்பா வந்து ரொம்ப அழகாக காட்டுறாங்க, ஜாலியாக என்ஜாயும் பண்ணுறாங்க. ஸோ தூங்க வச்சு பண்ணாதீங்க. டக்குன்னு அவங்க வந்து அந்த தண்ணிக்குள்ளே கை வைக்கும் போது அவங்க வந்து தூக்கத்துலேருந்து முழிச்சிடுறாங்க. முழிக்கும் போது என்ன பண்ணால் அவங்க இஷ்டத்துக்கு கை காலை வந்து இப்படி போட்டு அசைக்கிறாங்க, அந்த மாவு வந்து கொலாப்ஸ் ஆகிடுது கண்டிப்பாக. பவுடருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஸ்டிங் பவுடருக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து நம்ம கேஸ்டிங் பவுடர் ஆட் பண்ணோம்னா 30 ml வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணணும். இது வந்து இதுக்கு என்னன்னா 45 to 60 செகண்ட்ஸ்லேயே வந்து நம்ம வந்து கலக்கி நம்ம ஊற்றிடணும், இல்லைனா வந்து அது ஆட்டோமேட்டிக்காக கட்டி போயிடும். இது வந்து என்ன பதம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதம் இருக்கணும் நம்ம கரெக்டாக. தூக்குடி நீ மேலே தூக்கி ஏது ஏந்துருக்கீங்க பப்பு
நான் ஆர்டர் பண்ண அமேசானில் ஆர்டர் பண்ண இந்த கிட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மாவோட குவான்டிட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. 2 கை 2 கால் வந்து பண்ணுறதுக்கு வந்து தாராளமாக இந்த மாவு வந்து இந்த பேக்கெட் வந்து நமக்கு கிட் வந்து கரெக்டாக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட லிங்க்கை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து இதை வாங்கிக்கோங்க. பாப்பாவோட கை கால் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நான் பாப்பாவுக்கு வந்து இதை வந்து இப்போ ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு. இதை தாண்டி அவள் பெருசான பிறகு அவள் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாள். அப்படிப்பட்ட கிஃப்ட் தான் நாங்கள் கொடுக்குறோம் இப்போது. இன்னொன்று வந்து நாங்கள் இதை ஒன்றும் பெயிண்ட் பண்ணல. இதை நாங்கள் பெயிண்ட் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா மோல்டுலேருந்து ஒரு 2 to 3 hours வந்து இதை வச்சுருங்க. 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 2 days இல்லை 3 days பார்த்தீங்கன்னா நல்லா காய வைங்க. அப்போ தான் வந்து இது வந்து இதே மாதிரி வந்து நல்லா காஞ்சி நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு இருக்கும். நம்ம ஃப்யூச்சரில் ரொம்ப நாள் இதை வச்சுக்க முடியும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாலியான யூஸ்ஃபுல்லான ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sureka. Bye bye.